ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் காய்கறிலாம் எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு நான் யூஸ் பண்ணுற பாக்ஸ் எல்லாமே P5 பாக்ஸ். இது எல்லாமே நான் அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கினது. இதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா காய்கறியும் வாங்கியாச்சு. இது எல்லாத்தையும் நீளமாக இருக்க காயெல்லாம் தனியாக அந்த ஃப்ரிட்ஜில் இருக்க அந்த கண்டெய்னரில் வச்சாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோக்கோலி, காலிஃப்ளவர் எல்லாமே அதில் இருக்க அந்த தோலை மட்டும், அந்த லீஃப் மட்டும் கட் பண்ணிவிட்டு மீதெல்லாம் எடுத்து உள்ள வச்சிடும், இல்லைன்னா அது அழுகி போயிடும். வெங்காயம் தனியாக அதோட ட்ரேல போட்டாச்சு. சின்ன வெங்காயம் தனியாக, பெரிய வெங்காயம் தனியாக பிரிச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி இருக்க வேறு பழுத்து தலைங்க எல்லாத்தையும் தனித்தனியாக போட்டு 2 கண்டெய்னரில் அதை தனியாக வச்சாச்சு. இது எல்லாமே P5 பாக்ஸ் தான். அதை பார்த்து நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அவரைக்காய், பீன்ஸு, கேரட்டு எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து அதோட பாக்ஸில் போட்டாச்சு. இப்போ பீட்ரூட் பார்த்தீங்கன்னா அதுக்கும் அதில் இருக்க அந்த தண்டை மட்டும் கட் பண்ணிட்டு உள்ள வச்சிடலாம், அது அழுகி போயிடும் சீக்கிரமாக. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி தனியாக போட்டாச்சு. வெண்டைக்காய் உடனே சமைக்கிறதுனால அதை தனியாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இந்த மாதிரி தான் பாக்ஸ் பண்ணி வைக்க போகிறேன் நான் எல்லாத்தையுமே. நீங்களும் இந்த மாதிரி பாக்ஸ் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்யூ.